நான் யார் என்பது இப்போது உங்களின் கேள்வி. என்னை உங்களுக்கு தெரியாது. நான் காலன். நான் காலங்களின் காலன். மனித நினைவுகளை கொலை செய்யும் காலன். உங்கள் நினைவுகளை கொலை செய்யும் காலன். நாங்கள் காலன்கள். நாங்கள் மனித நினைவுகளை கொலை செய்யும் காலன்கள். நான் காலன்களின் தலைவன். உங்கள் நினைவுகளை கொலை செய்யும் காலன்களின் தலைவன். நாங்கள் பாடும் ஒப்பாரி உங்களுக்கு கேட்கிறதா? காலன் பாடும் ஒப்பாரி உங்களுக்கு கேட்கிறதா? காலன் பாடும் ஒப்பாரி இது காலம் விடுகிற கொட்டாவி. காதுக்குள் விழாத புகாரி இந்த பாருக்குள் இல்லாத அகோரி. காலன் பாடும் ஒப்பாரி இது காலம் விடுகிற கொட்டாவி. காதுக்குள் விழாத புகாரி இந்த பாருக்குள் இல்லாத அகோரி. ஞாபகம் கொள்ளும் காட்டேரி நாங்க 1000 ஆண்டுக்கு பங்காளி. நினைவுகள் வேண்டாம் விட்டோடி பல கனவுகள் தாளும் மண்டூடி. ஞாபகம் கொள்ளும் காட்டேரி நாங்க 1000 ஆண்டுக்கு பங்காளி. நினைவுகள் வேண்டாம் விட்டோடி பல கனவுகள் தாளும் மண்டூடி. நான் 10 ஆண்டுகளின் காலன். ஒரு தசாப்தத்தின் சிற்றரசன். நான் 50 ஆண்டுகளின் காலன். 5 தசாப்தங்களின் பேரரசன். நாங்கள் மனித நினைவுகளை கொலை செய்யும் காலங்கள். உங்கள் நினைவுகளை கொலை செய்யும் காலங்கள். நாங்கள் இருக்கும் வரை இங்கு நினைவுகள் யாருக்கும் சொந்தமில்லை. நாங்கள் இருக்கும் வரை இங்கு எதற்கும் அடையாளம் இருப்பதில்லை. ஏய், இங்கே வா. பெயர் கந்தப்பு. வயது 70. பிறப்பு யாழ்ப்பாணம். வளர்ப்பு அங்கதான். படிப்பு பட்டதாரி. பணி ஆசிரியர். பிடித்தது சினிமா. பிடிக்காதது வரலாறு. ரசிப்பது இவள் பட்ட நயன்தாரா. வெறுப்பது கற்ற தமிழ். இவைகளை தெரியுமா? தெரியும். என்ன தெரியும்? கற்கள் என தெரியும். நீ போகலாம். நன்றி, வணக்கம். நங்கி எண்டகோ
பேரு சொல்லு. சுலோச்சனா. வயசு கீது. 50 பிளஸ். எங்க பிறந்தது? கொக்கவில் வெட்டை. எங்க வளர்ந்தது? கொழும்பு கொட்டை. என்ன படிச்சது? ஏ லெவல் மட்டை. என்ன செய்யுது? கடையில பொறுக்கிது முட்டை. என்ன பிடிக்கும்? டிக்டொக்கு. என்ன பிடிக்காது? புக்கு புக்கு புக்கு. என்ன ரசிக்கிறது? எதை வெறுக்கிறது? தூய தமிழ். இதுகளை தெரியுமா? ஓ தெரியும். என்ன தெரியும்? Can people come? Can people கும்? யானை யானை. போம சுத்தி மாத்தியோ. பெயர் ஹிந்தோஷ். வயது 30 ஆகுது. பிறப்பு பாண்டியன் குலம். வளர்ப்பு ஆண்டான் குலம். படிப்பு நின்று போச்சு. தொழில் யூடியூபர். பிடித்தது ஸ்மார்ட் போன். பிடிக்காதது ஹார்ட் ஒர்க். ரசிப்பது ஷார்ட் வீடியோ. வெறுப்பது லாங் டாக். பேருரை. இவைகளை தெரியுமா? தெரியும். என்ன தெரியும்? அழகா உடைஞ்சிருக்கிற கற்குவியல். நீ போகலாம். போக மாட்டேன். ஏன்? ஒரு ஷார்ட் வீடியோ எடுத்துட்டு தான் போவேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். ஹாய், வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். நான் இப்ப யப்னா முத்தவழிக்கு ரொம்ப கிட்டவா இருக்கிறேன். இங்க கொஞ்சம் கல்லுகள் உடைஞ்சிருக்கு பாக்கீங்களா? வெள்ளை வெள்ளையா நீல நீல கற்கள். வைரக்கல்லு பார்த்திருப்பீங்க, ரத்தினக்கல்லு பார்த்திருப்பீங்க, சல்லு கல்லு கூட பார்த்திருப்பீங்க. ஆனா இது சம்திங் டிஃப்ரெண்ட் இல்ல? அமேசிங் கல்லுகள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் பட்டனை அமுத்தி விடுங்க. இது மட்டுமல்ல, வேற எங்கேயாவது கற்கள் இருந்தா என் கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க, அங்கே போய் வீடியோ போடுவேன். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடை பெற்றுக் கொள்வது உங்கள் ஹிந்தோஷ். பாய். Hello, come here. பெயர் லாவண்யா. பிறப்பு கனடா. வளர்ப்பு கலிபோர்னியா. படிப்பு யூனி ஃபைனல் இயர். தொழில் பார்ட் டைம் மெக்டொனால்ட்ஸ். பிடித்தது கூகு. பிடிக்காதது ட்ரைஃபோ. ரசிப்பது பாட்டு. வெறுப்பது வெட்டு. இவற்றை தெரியுமா? தெரியாது. ஏன்? பார்க்கல. தேடிச் சொல்லும் பாப்போம். கூகு. current location. 9 people killed. 1974ல 9 பேர் இங்கதான் கரண்ட் அடிச்சு செத்துவாங்க. வாவ், so sad. நீர் போகலாம். See you then. Bye. நினைவெழுந்து போனோமோ, எங்கள் நேரம் அழிந்து வாழ்ந்தோமோ. நினைவிழந்து போனோமோ, எங்கள் நிறம் அழிந்து வாழ்ந்தோமோ. பெருமை அறிய வேண்டாமோ, எங்கள் சுயம் எழுத மாட்டோமோ, எங்கள் சுயம் எழுத மாட்டோமோ. காலம் கட்டிவிட்ட கூட்டுக்குள்ளே சொந்த கோலம் விட்டு விட்டு நின்றோமோ. காலம் கட்டிவிட்ட கூட்டுக்குள்ளே
சொந்த கோலம் விட்டு விட்டு நின்றோமோ கோரம் கண்டு நொந்த முந்தையரை பேரும் பாரம் வென்று விட்டு வந்தோமோ கோரம் கண்டு நொந்த முந்தையரை பெரும் பாரம் வென்று விட்டு வந்தோமோ பேரும் பாரம் வென்று விட்டு வந்தோமோ பேரும் பாரம் வென்று விட்டு வந்தோமோ. இன்னும் ஒரு 20 ஆண்டுகளில் உங்களை இங்கு யாருக்கும் தெரியாது. நீங்கள் யாராலும் அடையாளம் காணப்பட மாட்டீர்கள். உங்களுக்கென்றொரு முகம் இருக்காது. உங்களுக்கென்றொரு முகவரி இருக்காது. அடையாளம் இழந்து அலைந்து திரியும் ஒரு மந்தை கூட்டமாய் நீங்கள் அலைவீர்கள். உங்கள் மொழி அப்போது யாருக்கும் புரியாது. உங்கள் வலி அண்டைக்கு எவருக்கும் தெரியாது. நீங்கள் யார் என்று அப்போது உங்களுக்கே தெரியாது. அந்த நாள் உங்கள் மொழி எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த நாள் உங்கள் இசை எப்படி மாறும் தெரியுமா? அந்த நாள் உங்கள் உடை எப்படி கலக்கும் தெரியுமா? அந்த நாள் நீங்கள் உங்களை எப்படி உணர்வீர்கள் தெரியுமா? யாரென்று எங்களை அறியோமோ, சொந்த ஊரென்ன வேறென்ன தெரியோமோ. யாரென்று எங்களை அறியோமோ, சொந்த ஊரென்ன வேறென்ன தெரியோமோ. மூப்பும் முதிசமும் புரியோமோ, இந்த வேடத்தை நாம் இனி களையோமோ. மூப்பும் முதிசமும் புரியோமோ, இந்த வேடத்தை நாம் இனி களையோமோ. மூத்த குடி வந்தோம் உணரோமோ, நல்ல கூத்திசையாத்தவர் மறந்தோமோ. மூத்த கூடி வந்தோம் உணரோமோ, நல்ல கூத்திசையாத்தவர் மறந்தோமோ. பார்த்த திசையெங்கும் பறந்தோமோ, பலர் போர்த்த வசையெல்லாம் அழியோமோ. பார்த்த திசையெங்கும் பறந்தோமோ, பலர் போர்த்த வசையெல்லாம் அழியோமோ. நினைவிழந்து போனோமோ, எங்கள் நிறமழிந்து வாழ்ந்தோமோ.
வாவ் அமேசிங் கல்லு மூவிங் கல்லு, பியூட்டிஃபுல் பிரில்லியன்ட் டெக்னாலஜி. எங்களை உங்களுக்கு தெரியுமா? எங்களை உங்களுக்கு தெரியுமா? ஓ தெரியும். கற்கள், உடைந்த கற்கள், வெள்ளை கற்கள், பழைய கற்கள், பயனற்ற கற்கள், பலமிழந்த கற்கள், களிமண் கற்கள், காலாவதியான கற்கள், தேராத கற்கள், தேடப்படாத கற்கள், நாங்கள் காலம் கடந்த கற்கள் அல்ல. நாங்கள் காலாவதியான கற்கள் அல்ல. ஒரு காலத்தின் கல்வெட்டு நாங்கள். ஒரு காலத்தின் சொற்கட்டு நாங்கள். ஒரு அழிவின் பதிவு நாங்கள். ஒரு அனர்த்தத்தின் அடையாளம் நாங்கள். கற்கள் சொல்லும் கதை நீங்கள் கேட்டதுண்டா? இதோ கேளுங்கள். இது கற்கள் சொல்லும் கதை. அது 1974 ஒரு தைத்திங்கள். பத்தாவது தடவையும் இலத்தில் விழுந்த தமிழனை முத்தமிட்டு சொன்னது பூமி. 9 தடவையும் எழுந்தவன் அல்லவா நீ. எழுந்திடு தமிழா, நீ நிமிர்ந்திடு திமிரா. பில்லிசை பாடிய காலம் கடந்து சொல்லிசை பாடிய நேரம் கனிந்து வெள்ளின மெல்லின வார்த்தைகள் எல்லாம் வில்லினில் புறப்பட்ட அம்புகளானது. ஈசனை மயக்கிடும் வீணையை மீட்டிடும் ராவண தேசத்து தமிழனிவன். பாலினை போட்டிடும் வாக்களை சொல்லிடும் ஈழத்து சொல்லிசை புலவனி. கடி மீது ஏறி அன்று பாரங்கும் போர்கள் தொடுத்த கூட்டம். போட நெஞ்சம் அஞ்சி நாம் என்று விலகி போக மாட்டோம். சகுனிகள் ஆடுற ஆட்டத்துக்கு உன் பகுதியில் தவறுக தேவையில்லை. நல்லவ என்கிற நதிகள் எல்லாம் நம்மள மாட்டது சரியில்லை. கதைகள் எல்லாம் சொல்லும் பொழுது பாரத கருதனை எழுதிடவே தந்தம் முடித்தவர் பாலினை வென்றிடலாம் தமிழானி வா என்னும் கொண்ட சோழம் பரபரையமை வீழ்த்த நினைப்பது மடமைத்தனம். வீழ்ந்தாடும் மீண்டெழுதிட்டு போம் என்று நாங்கள் நினைப்பது வீரத்தனம்.
கதையுண்டு கண்ணகி மதுரையை எடுத்தாள் அன்பெளி காதல் வெற்றி தேசம் சென்றால் கீட்டால் வீசும் தமிழ் வாசம் வெற்றி கட்டி சட்டிடு வாசம் வெற்றி தமிழரின் அடையாளம் எழுந்திடு எழுந்திடு தமிழா நிமிந்திடு நிமிந்திடு திமிரா விரைந்திடு விரைந்திடு புயலாய் கலந்திடு கலந்திடு உயராய் பசித்தாடு பொங்கை என்றும் புசிக்காது பிள்ளை மறைத்தாடு நம் புகழை இனி மறக்காது லங்கை எல்லாட களி வந்த தொல்லாடு குழந்தை கொண்டாடு தமிழை கொண்டாடு யாதும் ஊரே யாவரும் கேளீர். அறம் செய்ய விரும்பு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கொடும் கோல் மரவண்ணன் கீழ் வாழ்தல் இன்னா. நெடுநீர் புனை இன்றி நீந்துதல் இன்னா. கடுமொழியாளர் தொடர்பு இன்னா. இன்னா தடுமாறி வாழ்தல் உயிர்க்கு. ஆற்றல் இலாதான் பிடித்த படை இன்னா. நாற்றமிலா மலரின் அழகு இன்னா. தேற்றம் இலாதான் துணிவு இன்னா. ஆங்கு இன்னா மாற்றம் அறியான் உரை. பகைவர் பணிவிடம் நோக்கி தகவுடையார். தாமேயும் நாடி தலை செல்லார் காணாய். இளம் பிறையாயக்கால் திங்களை சேரா. தனங்களும் துப்பின் வரா. இது கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த தமிழ். இது மூவேந்தர் முச்சங்கம் வைத்து முத்தமிழ் வளர்த்த காலம் முதல் கோர்த்த தமிழ். இது உலகு மொழி சொல்லி தந்த தமிழ். இது பாருக்கு அறம் அள்ளித் தந்த தமிழ். இது பூமிக்கு வாழ்வு கற்றுத் தந்த தமிழ். இது அண்டத்தை ஆய்வு செய்த ஆராய்ச்சி தமிழ். இது கண்டத்தை கடந்து வந்து நின்று நிலைத்த தமிழ். இது கணிதம், விஞ்ஞானம், மருத்துவம், அறிவியல் தந்த தமிழ். அன்று அது ஒரு எழுச்சியின் விழா. எங்கள் பெருந்தமிழுக்கு எடுத்த புகழ்ச்சியின் விழா. பழந்தமிழர் வாழ்வியலை கொண்டாடிய விழா. செம்மொழி தமிழில் ஆராய்ச்சி விழா. தமிழ் மறுமலர்ச்சிக்கு கட்டியம் சொன்ன விழா. தமிழ் மறுமலர்ச்சிக்கு கட்டியம் சொன்ன விழா. இந்த எழுச்சியின் சத்தம் எங்களை சங்கடம் செய்கிறது. இந்த புரட்சியின் ஓசை எங்களை ஆத்திரமூட்டுகிறது. இந்த மறுமலர்ச்சி கோஷம் எங்களை அச்சமூட்டுகிறது. இந்த மொழியின் தொன்மை எங்களை தூரப்படுத்துகிறது. இந்த இனத்தின் அறம் எங்களை சீற்றம் கொள்ள வைக்கிறது. இலங்கை தமிழர்கள் நாங்கள். எமக்கதிலோர் அச்சமில்லை, அதில் நாமே பெரும்பான்மை. உலக தமிழராகி நிற்போம் நாங்கள். இதைக் கண்டுதான் அஞ்சுகிறோம். இதில் நாங்கள் சிறுபான்மை. ஆகவே இங்கு தமிழின் சத்தம் கேட்பதை நாங்கள் விரும்பவில்லை. அப்படி என்றால் பத்திக் கொண்டு பேசாமல் கிடக்க வேண்டும். இல்லை என்றால் பத்திக் கொண்டெறியும் ஈழமண்
அச்சமூட்டுகிறீர்களா? எச்சரிக்கின்றோம். பச்சை தமிழினம் நாங்கள். கச்சை துணி கூட சொந்தமில்லை இங்கு. ஆரம்பமாகட்டும் தமிழாராய்ச்சி, அதிர்ந்து முழங்கட்டும் மறுமலர்ச்சி. தீவுகளின் ராசாத்தி தீயெறியும் பேயாட்சி தேசம் தெரியுதடா. தீவுகளின் ராசாத்தி தீயெறியும் பேயாட்சி தேசம் வெந்தெரியுதடா. ஆழிக்கடல் மீதிருந்து ஊழிப்பது மீதழிந்து தேசம் தெரியுதடா. ஆழிக்கடல் மீதிருந்து ஊழிப்பக மீதழிந்து தேசம் வெந்தெரியுதடா. மண்ணின் மகனே மண்ணின் மகளே உயிர் தேசம் எரிகிறடா. கண்ணில் வழியும் மண்ணின் வலியும் மண் வாசம் புரியுதடா. தீவுகளின் ராசாத்தி தீயெறியும் பேயாட்சி தேசம் தெரியுதடா. தீவுகளின் ராசாத்தி தீயெறியும் பேயாட்சி தேசம் தெரியுதடா. சாகரி சதனகரி சதாகரி சதாகம் சாகரி சதனகரி சதாகரி சதகரி சரிகரி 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 சதாகம் நாகரி சதனகரி சதாகரி சதகரி. சொந்த மொழி கேட்டிருந்தோம் ஆச்சோ ஆச்சோ, கேட்டதற்கு குண்டு மழை வீச்சோ வீச்சோ. சொந்த மொழி கேட்டிருந்தோம் ஆச்சோ ஆச்சோ, மொழி கேட்டதற்கு குண்டு மழை வீச்சோ வீச்சோ. சொந்தமெல்லாம் செத்தழிந்து போச்சோ, இனி வாழ்வதிங்கு அத்தமுல மூச்சோ. களிநடில் சிந்து பாட வந்தவர்களை காலம் விழுங்கிக் கொண்ட மறுமலர்ச்சிக்கு மானத்தோடு வந்தவர்களை மண் மூடிக்கொண்டது. அறம் பேசி நின்றவர்கள் பிணமாக வீழ்ந்து போனார். கரம் கோத்து நின்றவர்கள் கல்லறைக்குள் சாய்ந்தார்கள். ஒளிநீள வழி சமைத்த மூத்த குடியொன்று விழிமூடி ஓய்ந்து போனது. ஒளி படைத்த பண்பாட்டை தூக்கிச் சுமந்த மேனியர் பழிமேல் பழி சுமந்து கால ஆழிக்குள் காணாமல் போயினர். இந்த கற்கள் வெறும் கற்கள் அல்ல. 5 தசாப்த கால பெருவழியில் நாம் உணர்ந்த கனவான்களின் குறிச்சொற்கள். ஐயகோ எங்களின் எந்தையும் தாயும் மகிழ்ந்த மண்ணென்று அழிந்து போனதோ. மரணத்தை விட கொடியது நாம் பெத்த மகராச பாலரெல்லாம் மறக்கப்படுவது. வழிநெடுக மாண்டுதான் போனாரோ. மரணத்தை விட கொடியது நோன்பிருந்து நாம் எடுத்த மறக்கப்படுவது. ஐயோ நொந்து நொந்து பெத்தெடுத்த மரணத்தை விட கொடியது மன்னாதி மன்னரெல்லாம் மறக்கப்படுவது. ஐயோ மண்ணு குரமாகி போயினரோ. மல்லாமலைகளென ஐயோ பொல்லா பகையளிக்க அல்லாத சண்டியரை
ஐயோ அடித்து அமை காத்த மக்கள் மல்லாக்கா வேண்டீரோ மாமனிதரானீரோ. மரணத்தை விட கொடியது யார் கண்ணு பட்டதையா மறக்கப்படுவது. போரும் தின்று போட்டதையா. ஐயோ வேறுமில்லை விழுதுமில்லை யாரும் இல்லாச்சனமானோமையா. மண்ணுக்குள்ளே கிடந்தாலும் வெண்ணிலுலா வந்தாலும் ஐயோ காத்தோடு கலந்தாலும் கடலோடு கரைந்தாலும் மக்காள் நெருப்போடு எரிந்தாலும் நஞ்சுண்டு மாண்டாலும் ஐயோ அங்கங்கள் கிழிந்து தொங்கி அந்தரத்தில் போனாலும் ஆத்துமங்கள் ஆண்டவனில் ஆறுதலை காணவென்று அஞ்சலித்தோ முன்னதரே நெஞ்சமெல்லாம் நின்று மரணத்தை விட கொடியது அஞ்சலித்தோ முன்னதரே மறக்கப்படுவது. நெஞ்சமெல்லாம் நின்று மரணத்தை விட கொடியது அஞ்சலித்தோ முன்னதரே மறக்கப்படுவது. நெஞ்சமெல்லாம் நின்றவரே நெஞ்சமெல்லாம் நின்றவரே நெஞ்சமெல்லாம் நின்றவரே. சரித்திரம் கட்டிய சமாதியில் மறுதர்க்கத்திற்கு இடமில்லை. முடிந்தால் தீபமேற்று அன்றே தூர விலகு. வரலாறு எழுதிய கல்வெட்டில் மீளச் சிலாகிக்க எதுவுமில்லை. முடிந்தால் மலர் தூவு. அன்றேல் இடம் விட்டு நகரு. காவியம் வரைந்த கலங்கரை விளக்கில் இட்டு நிரப்ப வெற்றிடமில்லை. முடிந்தால் கரம் நீட்டு. அன்றேல் கைவிட்டு ஓடிப்போ. வானம் காட்டிய பெருவழியில் சமரசத்திற்கு வழியில்லை. முடிந்தால் விரைந்து வா. அன்றேல் வெறு வழியில் கரைந்து போ. கானம் பாடிய குயில் கூட்டில் கட்டுடைக்க கதையில்லை. முடிந்தால் சேர்ந்து பாடு. அன்றேல் மற்றோர் கூட்டுக்கு முகவரி தேடு. இது நாங்கள் பாடும் ஒப்பாரி. இது எமக்கு பாடிய பூபாலம். இது எமக்குள் கட்டிய களிநடனம். இது எமக்காய் வளர்த்த யாக தீ. இது எமதாய் படர்ந்த எக்காலம். இது எம்மோடு கிடக்கும் எரிதனல். ஆண்டவனும் கொஞ்சம் தள்ளி நிற்கட்டும். ஆண்டவனும் கொஞ்சம் தள்ளி நிற்கட்டும். இந்த ஆன்மாவின் விசும்பல் அவனுக்கும் புரியாது.
மரணத்தை விட கொடியது. மரணத்தை விட கொடியது மறக்கப்படுவது.